தமிழ் சினிமா நூறாண்டு கடந்து ஓடிக்கொண்டிருந்தாலும் எல்லார் ஈஸ்வரியின் உற்சாகம் கலந்த இனிய பாடல்களை தாண்டியே மறுகரை அடைய முடியும். அப்படியான எல்லார் ஈஸ்வரி பற்றிய ஒரு தொகுப்பை அவரது பிறந்த நாளான இன்று தற்போது குட்டி ஸ்டோரியில் பார்க்கலாம். இத்துடன் 6 மணி செய்திகள் நிறைவுறுகிறது. இணைந்திருங்கள், இது News18 தமிழ்நாடு. தேனினும் இனிமையான குரலால் பி சுசிலாவும், தென்றலன தவழ்ந்த குரலால் எஸ் ஜானகியும் இசை ரசிகர்களை கட்டி போட்டிருந்த காலம் அது. இவ்விரு கான மலைகளுக்கிடையே ஒரு புது வெள்ளம் ஒன்று கந்தர்வ குயிலாய் பாடத் தொடங்கியது. அவர்தான் எல்ஆர் ஈஸ்வரி. இவர் பாடிய பாடலில் மதிமயங்கிய தமிழ் சினிமா பாசமலர் தூவி வரவேற்றது. ஆம், பாசமலர் திரைப்படத்தில் எல்ஆர் ஈஸ்வரி பாடிய வாராய தோழி வாராயோ பாடல் எல்ஆர் ஈஸ்வரியை வாராயோ தோழி என சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்றது. தமிழ் சினிமா முத்துக்குளிக்க வாரியலா, ஆடவரெல்லாம் ஆட வரலாம், மலரென்ற முகம் ஒன்று என்று எல்ஆர் ஈஸ்வரி பாடிய பல பாடல்கள் அந்நாளில் இளம் ரசிகர்களை ஆட வைத்த அதே பொழுதில் அவரின் அம்மம்மா கேளடி தோழி பாடலில் தன் தூக்கத்தை தொலைத்தனர். கருப்பு பணம் திரைப்படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் காட்சிகள் கருப்பு வெள்ளையானாலும் எல்ஆர் ஈஸ்வரியின் குரல் 1000 வண்ணங்களை ரசிகர்களிடத்தில் நிறைத்திருந்தது. ஒருவர் ரகசியமாய் கதை சொல்லலாம், ரகசியமாய் பாட முடியுமா? முடியும் என்பதை நிரூபித்து காட்டினார் எல்ஆர் ஈஸ்வரி. வெள்ளி விழா திரைப்படத்தில் கதாநாயகி ஜெயந்திக்காக பாடும் காதோடுதான் நான் பேசுவேன் பாடலில் எண்ணற்ற ரசிகர்களை தன் ரகசிய சிநேகிதன் ஆக்கினார். ஆம், தன் கணவன் ஜெமினி கணேசனின் அன்பில் திக்கு முக்காடும் ஜெயந்தி ஒரு பக்கம் நடிப்பில் கொளுத்து இருந்தாலும் குரலில் கொஞ்சி இருந்த எல்ஆர் ஈஸ்வரிக்கு அப்பாடலுக்காக தேசிய விருது கிடைத்தது. கேப்ரே வகை நடனத்திற்கான பாடல்கள் என்றாலே எல்ஆர் ஈஸ்வரிதான் என்றாயிற்று. வல்லவன் ஒருவன் திரைப்படத்தில் இடம்பெற்ற பளிங்கினால் ஒரு மாளிகை, கௌரவம் திரைப்படத்தில் இடம்பெற்ற அதிசய உலகம், குடிமகனே பாடல் மற்றும் கடலென்ன ஆழமோ கருவிழி ஆழமோ போன்ற கிளப் பாடல்களில் எல்ஆர் ஈஸ்வரியின் குரலும் சேர்ந்து இசை ரசிகர்களை இசை போதை ஏற்றியது. ஹை பிச் வாய்ஸின் ஸ்பெஷலிஸ்ட் எல்ஆர் ஈஸ்வரி என சொல்லும் அளவு தொடக்கத்திலோ இடையிலோ நிறைவிலோ ஹம்மிங் கலந்த அவரது பாடல்கள் ரசிகர்களை வேறு உலகத்தில் கொண்டு சேர்த்தது. குடியிருந்த கோவில் திரைப்படத்தில் இடம்பெற்ற துள்ளுவதோ இளமை பாடல் ஒருவிதம் என்றால் பவள கொடியில் முத்துக்கள் பாடலிலும் பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை பாடலிலும் வேறொரு விதமாக அமைந்து ஹம்மிங்கை உருவாக்கி வார்த்திருப்பார் எல்ஆர் ஈஸ்வரி. அவர் பாடிய இளந்த பயம் இளந்த பயம் இளந்த பயம் செக்க செவந்த பயம் பாடல் பட்டி தொட்டி எங்கும் பரவி பிரபலமடைந்தது. சினிமா பாடல்கள் மட்டுமன்றி பக்தி பாடல்கள் உலகிலும் தனக்கென்று தனி இடத்தை பிடித்தார் எல்ஆர் ஈஸ்வரி. ஆடி மாதம் என்றாலே ஒவ்வொரு அம்மன் கோவிலிலும் குழாய் ஸ்பீக்கரில் எல்ஆர் ஈஸ்வரி பாடிய கற்பூர நாயகியே கனகவல்லி பாடலும் செல்லாத்தா செல்ல மாரியாத்தா பாடலும் இப்பொழுதும் ஒலிப்பதை கேட்கலாம். இளம் நடிகர் சிம்பு நடித்த கலாசலா என்ற பாடலை இப்பொழுதும் பாடித்தான் என்றும் எவர்கிரீன் சிங்கர் என நிரூபித்த எல்ஆர் ஈஸ்வரி பாடல்களின் பளிங்கு மாளிகைதான்.